ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் கவனத்திற்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த அறிவிப்புகள் குறித்த முழுவதும் தெரிஞ்சுக்க வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இன்னைக்கு ரிசல்ட் வெளியாகிருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிசல்ட் மூலமாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் நல்ல ரிசல்ட்லாம் எடுத்திருக்காங்க. சென்டம் ரிசல்ட்லாம் நிறையவே எடுத்திருக்காங்க. நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பொதுத் தேர்வுகள் முடிவடைந்துள்ள நிலையில் இன்று 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. மாணவர்களுமே ரொம்ப ஆர்வமாக படிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக திருத்தக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் ரூல் கொடுத்தாங்க. அதன்படி தான் திருத்துதல் முறைதான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அதன் மூலமா என்ன ஆயிருக்குன்னா, மார்க்லாம் அதிக மார்க்லாம் கிடைச்சிருக்கு. தமிழகம் மட்டும் இல்லாமல் உலக அளவில் எல்லா மாணவர்களுமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. அந்த நிலையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில மாணவர்கள்லாம் ஃபெயில் ஆயிருக்காங்க. அதெல்லாம் வருத்தத்திற்குரிய விஷயம். அவங்களோட ஆர்வமின்மையா என்ன அப்படின்னு தெரியல. அவங்களோட பேட் லக்கா கூட இருக்கலாம். அதனால இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இதன் வழக்கம் போல மாணவர்களை விட மாணவிகளை அதிகம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா, செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூலை 25ஆம் தேதி முதல் துணைத் தேர்வுகளும், 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் துணைத் தேர்வு தொடங்கும் என்று தெரிவித்துள்ளார். அதாவது தற்போது நடைபெற்ற பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் துணைத் தேர்வு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூலை 25ஆம் தேதி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. தேர்ச்சி பெறாத மாணவர்களாம் இந்த முறையை பயன்படுத்தி கண்டிப்பான முறையில் நீங்கள் பாஸ் ஆயிருங்க. நல்லபடியாக மார்க் எடுங்க. தேர்ச்சி பெற்று அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும். இது மாதிரி அரசாங்கம் வெளியிடக்கூடிய அடுத்தடுத்த அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நம்ம சேனலை மறக்காம மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. தேங்க்ஸ் டு ஆல்.